ஹாய் ஆல், வெல்கம் டு எஸ்எஸ் சமையல். இன்றைக்கி வந்து நான் ஒரு ஷார்ட் vlog போடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் நடந்த ரிப்பேர்ஸ் ஒர்க் தான். இந்த ரிப்பேர் ஒர்க் என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு இது ஓவராலாக வந்து பில்டப் பண்ணி கொடுத்தாங்க எல்லாருக்குமே. கிராக்ஸ் இருந்தது அங்கங்கே. ஸோ இது வந்து என்னோடய மெயின் ஹால் இது. இந்த ஹாலில் வந்து நான் எல்லா வால்லையும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து நிறைய வந்து வால்பேப்பர்ஸ் வந்து ஸ்டிக் பண்ணியிருந்தேன். இது நியர்லி 6 years ஆகிடுச்சு. ஸோ அந்த வால்பேப்பர் இருந்துட்டு கிராக் இருந்தது. அந்த கிராக்கை ரிமூவ் பண்ணி அவங்க வந்து பட்டி போட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா ஸ்க்ராச் பண்ணி தென் அங்கே ஒரு கோட் பெயிண்ட் பண்ணி காஞ்சதுக்கப்புறம் டபுள் கோட் பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ஹாலில் வந்து அதே மாதிரி 4 பிளேசஸ்க்கு இந்த அதாவது 4 மூலை சொல்லுவாங்க. அந்த 4 மூலையிலையும் பெரிய வாலில் வந்து சென்டர் ஆஃப் த பிளேஸில் இருந்தது. இது என்னோடய மாஸ்டர் பெட்ரூம். இங்கே பார்த்தீங்கன்னா டாப் டு பாட்டம் பெரிய கிராக் இருந்ததெல்லாம் அவங்க அதே மாதிரியே சேம் அந்த ஒர்க் பண்ணியிருந்தாங்க. தென் அதுக்கப்புறம் விண்டோ கிட்ட இருந்தது, வார்ட்ரோப் கிட்டையும் கொஞ்சம் இருந்ததால ஸோ இதெல்லாமே அவங்க சேம் அதே மாதிரியே பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ இது பண்ணதால் என்ன ஆகிடுச்சுன்னா, எனக்கு ஃபுல் வந்து டஸ்ட்டு நிறைய ஆகிடுச்சு. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து அவங்க எல்லா ரூமுமே எனக்கு ஒரே நாளே வந்து இது பண்ணதால் எனக்கு கொஞ்சம் நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்காகட்டும் தென் குக் பண்ணுறதுக்கு இதெல்லாம் கொஞ்சம் சிரமமாயிடுச்சு. அதனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த டைம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்குமே தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் நான். ஈவன் எனக்கு ஒரு நாள் படுத்துக்கிறதுக்கு இடம் கொடுத்தாங்க. தென் அதுக்கப்புறம் லஞ்ச் ஆகட்டும் டின்னர் ஆகட்டும் இதெல்லாமே அவங்க பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அவங்களுக்குலாம் இந்த டைம் நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். என்னோட வாசக்கால் வந்து கொஞ்சம் போலாக இருந்தது. இது அதனால என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த தண்ணி வந்து இந்த வாசப்படி வந்து ரொம்ப இதுவாகிடுச்சு. ஸோ அதில் வந்து டைல்ஸ் உடச்சிட்டு இப்போ அந்த வாசக்காலில் வந்து கலவை போட்டு கொஞ்சம் ஸ்ட்ரிப் பண்ணாங்க. டைல்ஸ் போட்டதுக்கப்புறம் அதை கம்ப்ளீட்டாக மூடி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. இது எல்லோ கலர் வால் எல்லாமே ஃபுல் கம்ப்ளீட்டாக வந்து பெயிண்ட் பண்ணதால் சூப்பராக ஆகிடுச்சு இப்போ எனக்கு. பட் எல்லா வால்பேப்பர்ஸும் கிட்டத்தட்ட அந்த எல்லோ கலரில் இருந்தாலும் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. பட் இப்போதைக்கு பெயிண்ட் பண்ணதால் நான் வந்து இந்த வால்பேப்பர்ஸும் ஒட்ட வேணாம் அப்படின்னு சொன்னதில் இப்போதைக்கு ஒட்டலை நான். ஸோ இந்த தசராக்கு வந்து எனக்கு வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது பாருங்கள் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆனால் டஸ்ட் எல்லாம் நான் ரிமூவ் பண்ணி தென் ரீஅரேஞ்ச் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் பார்த்திங்கன்னா நியர்லி 5 days ஆகிடுச்சு. 2.5 days ஒர்க் பண்ணாங்க. 2.5 days நாங்கள் இதெல்லாம் வந்து டஸ்ட் தட்டி எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணி எல்லாம் பண்ணதுக்கு எனக்கு டைம் எடுத்துச்சு. இதுதான் என்னோடய குட்டி கிச்சன். பாருங்கள், என் கிச்சன்லேயும் இதே மாதிரி கிராக்ஸ் நிறைய இருந்ததால் அதையும் அவங்க ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. பட் ரொம்ப டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ இது எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி ஓவராலாக வந்து ரீஅரேஞ்ச் பண்ணிட்டோம். சூப்பராக ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஒன்று 2 வால் ஸ்டிக்கர் வந்து எனக்கு கொஞ்சம் உழைச்சிடுச்சு. இது பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் நான் ஒரு ஹாப்பியானேன். இதுதான் என்னோடய ஓவரால் என்னோடய வசந்த மாளிகை. இதுதான் எனக்கு என் ஹஸ்பண்ட் கட்டி கொடுத்தது. ஸோ ரொம்ப அழகாக சூப்பராக வந்து எனக்கு பெயிண்ட் பண்ணி நல்லா ரெடி ஆகிடுச்சு இந்த தடவை தசராக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்கும். நீங்களும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.